ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே மக்கள் பாடலுடன் வேலை செய்தார்கள். குழந்தைகள் சிரிப்புடன் விளையாடினார்கள். மண்ணில் உயிரும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழிந்தன. ஆனால் ஒரு நாள் வானம் மழையை மறந்தது. நிலம் உலர்ந்தது. கிணறு காலியாகியது. மரங்கள் துயர்ந்தன. கிராமம் மௌனமாக மாறியது. பாடல்களும் சிரிப்பும் மெதுவாக மறைந்தது. அந்த அமைதிக்குள் ஒரு மாலை பொழுதில் பெரிய ஆறுமரப்பின் கீழ் ஒரு மூத்த கதையாளர் ஒரு பழமையான கதையே சொல்லினார். வண்ணங்களால் பிரகாசிக்கும் ஒரு நாகம் பற்றி. அது மக்களில் இதயங்கள் ஒன்றாக துடித்தால் மழைவள செய்வதாக. அந்த கதையை கேட்டதும் என் மனம் நம்பிக்கையால் நிரம்பியது. குழந்தைகள் தனித்தனியாக விளையாடியதை பார்த்தபோது நான் நினைத்தேன், ஒன்றிணைப்புதான் உயிரின் இசை. ஒரு மாலை அமைதியான குளத்தின் நீரில் வானவில் நிறங்கள் மின்னின. அப்போது எனக்கு புரிந்தது, நம் மனங்கள் சேர்ந்து பாடினால் வானமும் கேட்கும். அதனால் நான் சிறிய தபாலை எடுத்தேன். ஒரு மென்மையான தாளத்தில் தட்டினேன். ஒரு குழந்தை சேர்ந்தது, பின்னர் மற்றொருவர், பின்னர் எல்லோரும். சிறு கைகள் தட்டின, சிரிப்புகள் ஒலித்தன. பாடலாக வானில் பறந்தது. அந்த இசை வானத்தை சென்றடைந்தது. மேகங்கள் பிரிந்தன. மன்னங்களால் பிரகாசிக்கும் நாகம் விழித்தது. அது வானத்தில் பறந்து மெதுவாக மழையை பொழிந்தது. கிராமம் மீண்டும் உயிர் பெற்றது. குழந்தைகள் மழையில் துள்ளினர். நிலம் பசுமை அடைந்தது. மழை முழிந்ததும் வானம் முழுவதும் ஒரு பெரிய வானவில் தெரிந்தது. அந்த ஒளியில் நான் பார்த்தேன் ஒன்றிணைந்த இதயங்களின் சக்தியை. அப்போதிருந்து அந்த கிராமம் ஒரே பாடலாக வாழ்ந்தது. ஒன்றிணைப்பு என்றால் அதிசயம், அன்பு